வாயா ஆத்துச்சு வந்து யா ஆடு இங்க கட்டிதே சுத்தகலே கட்டது யோர வராம காத்து போடி போடி காத்து கேமரா பாருங்க தூக்கா சுத்தகலே சுத்தகலே ராடு சுத்தே Antas ah. Sarga satu lagi. Balik balik. வாயா யா என்ன டிப்ளமா ஃபுல்லு வேலை என் கால் நல்லா வரும் என்ன கொடுத்தா நம்பங்க நம்பங்க வேறு டிப்ளமா
Của biết gì? Sabar. Boleh. Mira, udah nih. Helmet mau gimana? Ini. Ini aku balik je, ada tu. Ada? Hah? Ada? Ada? Patah itu muka saja terang deh. Sana ni watu pale kwa. Hotel. Sana na iko kata jazu. Ndio tena.